எல்லாருக்கும் வணக்கம். என் சேனல் பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சேகர். இன்றைக்கி மேகாலயில் 3rd டே. இன்றைக்கி பார்க்க வேண்டியது வந்து தவ்கி ரிவர், பங்களாதேஷுடைய பார்டரு, அப்புறம் வந்து ஒரு பேலன்சிங் ஸ்டோன் ஒன்று பார்க்கணும். அதுதான் போகிறோம். பண்ணிட்டோம், வாங்க போகலாம். இங்கே பார்க்க வேண்டியது எல்லாமே இயற்கை காட்சி தான். இங்கே வேறு ஒன்றும் வித்தியாசமான ஒன்றும் கிடையாது. பாருங்கள், மலையெல்லாம் ஃபுல்லாக க்ரீனரி தான் இருக்கும். ஆனால் டிஸ்டன்ஸ் ஜாஸ்திங்க, போயிட்டே இருக்கிற பாட்டுக்கும். அதுதான் முதல்ல முன் வீடியோவில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சிறப்புஞ்சில் தங்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சு எனக்கு. அதில் பிளான் பண்ணும்போது பார்த்துட்டு பிளான் பண்ணுங்கள். சிறப்புஞ்சில் தங்கிட்டீங்கன்னா அங்கே தான் எல்லாம் கிட்ட இருக்கும். இங்கே தாங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். ஷில்லாங்லேருந்து போயிட்டு வரதா இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் தான். எப்படியும் 3 hours 4 hours ட்ராவல்லே போயிடும். ரோட் டெவலப்மெண்ட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. வழியில் பார்த்தா தெரியும். பாருங்க, சூப்பராக இருக்கு. நல்ல அருமையான ஒரு மலைகள். நம்ம கிட்டத்தட்ட 1200 அடி மேலே தான் போயிட்டு இருக்கோம். நம்ம ஆக்சுவலாக இது எல்லாமே ஃபுல்லாக அப்படிதான் அமைஞ்சிருக்குங்க இந்த பிளேட்டு. இங்கே இருக்கிற பங்களாதேஷ் பார்டர் வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து நம்ம மேகாலயா கவுஹாத்தினுடைய பங்களாதேஷ் பார்டர். இது அப்படியே அந்த தாண்டி போயிட்டாக்கா மணிப்பூர் போயிடலாம். அப்படியே மணிப்பூர் அந்த சைடில் பங்களாதேஷ் பார்டர் இருக்குது. அதனால் பங்களாதேஷை சுற்றி நம்ம இந்தியா தான் இருக்குது. இதில் ஒரு பெரிய பிரச்சனை அதுதான். பங்களாதேஷ் சென்ட்ரலில் மாட்டிகிட்டு இருக்கு. இது பாருங்கள், பள்ளத்தாக்கு. இங்கேயும் பயிரெலாம் பண்ணுறாங்க பிள்ளைங்கள்லாம். இங்கே மழை நேரத்தில் வரது அவ்வளோ ஒன்றும் அட்வைசபிள் இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா மழையெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ சரிவு ஏற்படுது. அதனால் வந்து நல்ல இடம் பார்த்துவாங்க. மழையெல்லாம் இடம் பார்த்துவாங்க. ரொம்ப அதிக மழை பெய்யும்போது வர்றது அவ்வளோ அட்வைசபிள் இல்லை. ரோடு ஒன்றும் ஓஹோன்னு சொல்ல முடியல. கொஞ்சம் மேடு பள்ளம் தான் இருக்குது. லாங் டிஸ்டன்ஸ் ரோடு கிளீனாக தான் கொஞ்சம் சீக்கிரம் போகலாம். நான் முன்னே சொன்ன மாதிரி இப்போது நாங்கள் போகிற டைம் துர்கா பூஜைனால ரொம்ப டிராஃபிக் ஜாம்ஸ் கஷ்டமாக இருந்ததுனால ரொம்ப சிரமமாக இருந்தது. ஒரு இடம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. இருந்தாலும் காத்திருந்து போக வேண்டிய நிலைமையாக போச்சு. வந்து ஒரு டாய்லெட் கூட இல்லைங்க நம்ம ஒதுங்கிறதுக்கு. ரொம்ப மோசமான ஏரியா அது. அதாவது ஷில்லாங்லேருந்து தவ்கி போகிற வழியில் இருக்குது. சரி, ஒதுங்கி தான் டாய்லெட் போகலான்னு பார்த்தாக்கா ஒன்று. நல்ல பாதை அமைச்சிருக்காங்க. பட் அங்கங்கே கொஞ்சம்
மற்றபடி வந்து பாதை நல்லா இருக்கு. இல்லாட்டி இந்த ஸ்பீடெலாம் போக முடியாது ஆக்சுவலாக. ஆனால் மேகாலயா போகும்போது கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணுங்க. இது ஒரு சென்ட்ரல் இருக்கிற சின்ன பிளேஸ். இது இந்த பிளேஸ் பேர் என்னன்னு சரியாக ஞாபகம் இருக்குது. கொஞ்சம் கன்ஜஸ்டாக இருந்து இங்கேயும் ஜனங்க ஜாஸ்தி இந்த நேரத்தில், அதான் பிரச்சனை. திரும்ப தொடச்சி திரும்ப அப்படியே போயிட்டே இருக்கோம். இந்த ரோட்டில் வந்து நாங்கள் மட்டும் தான் போகிறோம், வேறு யாருமே முன்னாடி பின்னாடி யாரையும் எங்கள் டிரைவர் இது வந்து ஒரு தனி வழியாக கூப்பிடுவாரு. பட் ஆனால் வந்து இந்த கூட போனால் கூட அதுவும் நமக்கு அந்த டைமிங் தான், அந்த டைமிங் தான் ஆச்சு. வந்தாச்சுங்க அந்த பங்களாதேஷ் பார்டருக்கு. இது வந்து பங்களாதேஷுக்கு வடக்கில் இருக்கிற பார்டர். ஆக்சுவலாக இது வடக்கு பக்கம் இருக்கிற கவுஹாத்தி சைடில் இருக்கிற பார்டர். இது மொத்தம் 3 சைடில் இருக்க பார்டர் இருக்குது. இதில் வந்து வடக்கு பக்கம் இருக்கிற பார்டரு. இங்கே தான் அந்த தௌக்கி ரிவர் தான் நம்மளை இது பிரிக்குது 2 வரையும். இது 0 பாயிண்ட்னு சொல்கிறாங்க. இது ஏதோ ஜஃப்லாங் 0 பாயிண்ட், நாங்கள் ஜஃப்லாங் 0 பாயிண்ட் அருகாமையில் இருக்குது நம்ம இப்போ. ஆனால் இங்கே அவ்வளோ ஒன்றும் பெரிய ஒரு கட்டுப்பாடு இல்லை. ஏன்னா இது வந்து அந்த பக்கம் தெரியுது தான் பங்களாதேஷ் பாருங்கள். அது ரைட் சைடு தெரியுது. இன்னும் நல்லா காட்டுறேன். இங்கே வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய ஒரு இது பாருங்கள் இல்லையா, லாங்காக போகுது. இது வந்து போரிஹில் வாட்டர் ஃபால்ஸ். இது போகிற வழியிலே இருக்குது. நல்லா இருந்தது. ஆனால் குளிக்க முடியல. அங்கெல்லாம் போய் கீழே இருக்குது வாட்டர் ஃபால்ஸு. குளிக்கிறதுக்கு அங்கே இடம் இல்லைங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது போரிஹில் வாட்டர் ஃபால்ஸ். இதுதாங்க பங்களாதேஷ் நார்த் சைட் பார்டர், இந்தியா பங்களாதேஷ் பார்டர். இந்த அவ்வளோ ஜாஸ்தி கெடுபிடி கிடையாது. காரணம் அவங்க யாரும் வரமாட்டாங்கன்றது ஒரு தைரியம் தான். அந்த சின்ன நாடு தான். ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான் வருவாங்க, அணையம் வாங்கிக்கிற போகிறோம். மற்றபடி பாகிஸ்தான் மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு இது கண்டிஷனிங் இல்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்று சிஆர்பிஎஃப்லாம் இருக்காங்க. அப்புறம் அவங்க கொஞ்சம் அவங்களுடைய கேம்பில் இருக்காங்க. அங்கே கேம்ப் இருக்குது, இதுதான் கேம்ப். இது சிஆர்பியோட கேம்ப்பு. மற்றபடி சொல்கிறதுக்கு ஒரு பெரிய இது இங்கே ஒன்றும் ஸ்ட்ரிக்டான ஒரு இது இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குங்களா. கிட்டே நம்ம நெருங்கிட்டோம். தௌக்கி ரிவரை ரோடை பாருங்களேன், தெரியும் உங்களுக்கு சமாச்சாரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிங்கிள் ரோடில் எதிரும் புதிதாக நம்ம போய்ட்டு வரணும். பெரிய சிக்கலான வழி தான். இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். இந்த மேகாலயா கவர்மெண்ட்டை பார்த்து டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன் தெரியல, என்ன டெவலப் பண்ணால் வச்சுக்காங்க. இது ஒரு கேம்ப்பு, இது ஆஃபீஸு. அவங்க பார்டர் செக்யூரிட்டி போஸ்ட்டு அவங்களுடைய ஆஃபீஸு. அதாங்க பங்களாதேஷ் பாருங்கள் அங்கே பாருங்கள். அதுவும் அந்த பகுதியில் தான் பங்களாதேஷ் பார்டர் ஃபுல்லாக. இந்த தௌக்கி ரிவரை 2 பிரிக்குது. இங்கே இந்த பக்கம் நம்ம இருக்கிறது இந்தியா, அந்த பக்கம் பங்களாதேஷ். அதெல்லாம் ஃபுல்லாக பங்களாதேஷ் தான். இது பஜார் போல இருக்குது.
ஜஃப்லாங் 0 பாயிண்ட் தான். அவ்வளோதாங்க. இங்கேருந்து ஒரு 2 பல்லாங்கு 3 பல்லாங்கு இருக்குது. இங்கேருந்து இப்போ நோரவே முடியல. சரி என்ன பண்ணுறது, அப்புறம் என்ன பண்ணுறது நாங்கள் சொல்லிட்டு இறங்கி நடக்க வேண்டியதாக போயிடுச்சேன். வேறு வழி இல்லாமல் அவ்வளோ ரஷ்ஷு பாருங்கள். இங்கே கீழே பார்த்தாக்கா ஒரே திருவிழா கூட்டம் மாதிரி இருக்குது. அப்படியே பாருங்கள், சரியான கூட்டம். இப்படி தான் நடக்குது இங்கே. அதனால தான் இந்த விசேஷ டைமில் போயிடாதீங்க, இப்படி தான் மாட்டிப்பீங்க. பாருங்கள் என்ன ஒரு ஜேன்னு கீழே எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த தவுக்கி போட்டிங் பாயிண்ட் இது ஃபுல்லாக தவுக்கிவர் தான். தவுக்கி தான் இப்போ போட்டில் போகிறவங்க எல்லாமே. ஆனால் ரொம்ப அநியாயத்துக்கு கேட்குறானுங்க அந்த ரேட்டு அந்த போட்டில் போகிறதுக்கு. நீங்கள் பார்த்து பார்க்கிங் பண்ணிக்கோங்க. இல்லை தெரிஞ்சவங்க யார் இருந்தால் அவங்கள்ட்ட பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஒருத்தான் வந்து அவன் மோசமாக இல்லவன். ரொம்ப அடாவடி ஜாஸ்தியாக இருக்குங்கெல்லாம். இவன் தான் ரொம்ப மோசமான அளவு. இந்த ஓகே இவர் இறங்கியாச்சு. நம்ம ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரியோ இல்லை இந்த வேறு இதில் பார்க்குற மாதிரியோ அந்த ரொம்ப கிளியராக இல்லை வாட்ரு. இது வந்து ஐ திங்க் சம் சீசனில் தான் மாதிரி போல. நாங்கள் போகிற சீசனில் வந்து அது க்ரீனாக இருந்தது. பட் வாட்டர் சுத்தமாக இருக்குது, பட் க்ரீனாக இருந்தது. இந்த ஆளுங்க நம்ம ஆளுக்கு உப்பு வச்சா தானே ஃபுல்லாக பொல்யூஷன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதுலேயே வாட்டர் பாட்டில் அது இதெல்லாம் போட்டு நாஸ்தி பண்ணி வச்சுக்கானுங்க. நான் போகிற ஆளுக்கு நான் சும்மா இருக்குதுல்ல, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு அதை போட்டுறாங்க பாட்டிலில். பட் அந்த மாதிரி ஒரு கிறிஸ்டல் கிளியராக வாட்டர் பார்க்கல நாங்கள். மேபி அது சம்டைம்ஸ் சம் மந்த்ஸில் அந்த மாதிரி இருக்கு, வேறு மாதத்தில் தான் இருக்கும். ஜூன் ஐ திங்க் ஏப்ரல் ஜூனில் அது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். பார்க்கலாம், ஏப்ரல் ஜூனில் போய் பார்க்கலாம். அந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, அது கிராஸ் பண்ணால் மணிப்பூர் போகலாம். மணிப்பூர் அகர்த்தலா அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம் இருக்கிறாங்க. அதுதான் அந்த பிரிட்ஜு. அது என்ன ஈஸ்டர்ன் சைடு, அதாவது இந்தியாவோட ஈஸ்டர்ன் சைடு போயிடலாம். பங்களாதேஷ் சுற்றிக்கும் போகுது அப்படியே. நல்லா பச்சை பசையில் தான் இருக்கு, நல்லா இருக்கு. குழந்தைங்கள்லாம் போட்டு விட ஆரம்பித்தாங்க பாருங்க. சின்ன போட்டை ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பையன் குழந்த மாதிரி இருக்கான். ஒரு போட்டுக்கு 1200 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. பட் போட்டு ஓட்டுறவனுக்கு வந்து 500 கொடுத்து மிச்சம் தான் பாயில் போட்டுக்கிறான். ஒரு பாதுகாப்பு ஒரு இது அதெல்லாம் கிடையாது. கல்லுங்க பாருங்க, அப்படியே அடிக்க வச்ச மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக அடிக்க வச்ச மாதிரி இருக்குது. இங்கே ஒரு சேஃப்டி அதுவும் ஒன்றும் எதுவும் ஜாக்கெட்லாம் கொடுக்குறதில்ல. அதனால் நம்ம சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். அதிகம் ஆள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அனைவரும் ஓகே, எதாவது இருந்தால் கமெண்டில் போடுங்க எவ்வளோ ஆளுன்றது. சென்ட்ரல்லாம் கொஞ்சம் ஆளாக இருக்குது, சைட்லலாம் கொஞ்சம் கம்மி, ஆழ கம்மி தான். இந்த வாட்டர் வேறு எங்கேயோ எதிர்ப்பு மலையிலேருந்து வர மாதிரி பார்க்குறாங்க. கொஞ்சம் போனால் தெரியும். இல்லடி வாட்டர் போட்டு உழுந்தினா அவுட், அவள் தான் தூக்கி போட்ட வேண்டியதான். நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். கிளியர் வாட்டர் இந்த அளவுக்கு க்ரீனாக தான் இருக்கும்.
லேண்ட்ஸ்லைட் ஆகிடுது. இதை பாருங்கள், மழை அங்கேருந்து வழிஞ்சு ஓடியாந்துருக்கு. நடக்கும், டெஃபினட்டாக நடக்கும். எனக்கு இந்த இடம்லாம் அந்த மழைலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மழை இல்லை அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. இங்கே இருக்கிற மலைலாம் உத்தரகாண்டில் இருக்கிற மலை தான் இருக்குது எல்லாமே. இது ஒரு போட்டிங் பாயிண்ட், அது ஒரு போட்டிங் பாயிண்ட்னா இது ஒரு போட்டிங் பாயிண்ட். எவ்வளோ கொள்ளடிக்குமோ கொள்ளடிச்சுதான் காட்டா. பொல்யூட் பண்ணிடுறாங்க வாட்டர், அதான் ஒன்று இல்லை. இங்கே குளிக்கிறது போதெல்லாம் ஆகுது, அதையும் பார்த்தோம் ஒரு இடத்துல. அது கிடைக்கிறதுனே அது பாருங்கள், இதுதான் இந்த மாதிரி குளிக்கிறதுனால தான் அதுவும் பொல்யூட் ஆகிடும். ஸோ நான் சொன்னது தாங்க பாருங்கள், வாட்டர் அங்கேருந்து வருது, மலையிலேருந்து வர வாட்டர் அணியமாக அதுதான் இங்கே வருது, தண்ணி வருது. இது ஒரு நம்ம இது முடிஞ்சது, திரும்பிக்கலாம். ரவுண்ட் அப்படியே அடித்து வளர்ந்துடுறாங்க. அது 1600 ரூபாய். 2 பேர் தான் உட்கார முடியும். 2 to 3% தான் ஒரு போட்டுக்கு அலோடு, ஜாஸ்தியாக தான் வேணாம். நம்முடைய தௌக்கி போட் ட்ரிப்பு இதோட முடியுது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, இந்த மௌலினாங் வில்லேஜ்னு சொல்லிட்டு ஒரு மௌலினாங் வில்லேஜ் கிட்ட வந்து ஒரு பேலன்ஸ் டாக்கிங் இருக்குது. அந்த பேலன்ஸ் டாக்காக போகிறோம். அது வந்து ஒரே சின்ன ஒரு கல்லில் பெரிய ஒரு பாறை நிற்கிது. நம்ம இதில் தான் மாமல்லபுரத்தில் இருக்குது, அதே மாதிரி தான் இது வந்து அந்த பேலன்ஸ் பண்ணி நிற்கிது. அது பாருங்கள், இதுதாங்க இந்த டாக்கு. டிக்கெட்டு உள்ளே போகிறதுக்கு 20 ரூபா இருக்குது. இது மௌலினாங் வில்லேஜினுடைய அவுட்ஸ்கட்டில் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து 1000 வருஷம் முன்னாடி கண்டுபிடிச்சா சொல்கிறாங்க. அந்த வில்லேஜ் பர்சன்ஸ் சேர்ந்து சுற்றி ஒரே நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது. இவ்வளோ பெரிய கல் நிற்கிதுன்னா கொஞ்சம் அதிசயம் தான் இல்லையா? அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. சரி, நானும் என்ன பண்ணேன், என்னுடைய பங்குக்கு நானும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதையும் காட்டுறேன் பாருங்கள்.
இது பாருங்க, சின்ன ஒரு அந்த கீழே இருக்க அந்த சின்ன ஒரு இதில் தான் நிற்கிது ஆக்சுவலாக கல். எல்லாம் வந்து இந்த இயற்கையினுடைய இதுதான் அதிகமாக இந்த மழை கொண்டு வரும்போது இந்த கல் நின்றுட்டு இருக்கும்போது நினைக்கிறேன் அதான் இருக்கும். ஓகே, நம்ம என்ன பண்ணோம், இப்போ ஃபோட்டோ செஷன் ஆரம்பிக்கலாம். இப்போ நாமளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். சும்மா ஜஸ்ட்டு கல்லை தாங்கி நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. நல்லா இருக்குங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் அவசியம். நல்லா இருக்கா, நல்லா இல்லையா? தேங்க்யூ. லிவிங் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு சிங்கிள் லிவிங் பிரிட்ஜ், அதாவது ஒரு அடுக்குள்ளது. ரெண்டு அடுக்குள்ள பிரிட்ஜுக்காக ரொம்ப லாங் போகணுமா, அதனால் எங்களால் முடியாதுட்டோம். சிங்கிள் லிவிங் பிரிட்ஜ் எங்களுக்கு வந்து நாக்கு தள்ளிடுச்சு. அது எக்கச்சோ தூரம் நடந்து போனதுக்குள்ளே நாங்கள் போகிறதுக்குள்ளே ஏறிடுச்சு. பாருங்கள், இதுதான் சிங்கிள் லிவிங் பிரிட்ஜ் போகிற வழி. நடக்கிறோம் நடந்துக்கிட்டே இருக்கோம். போயினே இருக்கு, வருது ஒரு சந்து வழியாக போய் ஒரு இங்கேயோ சந்து வந்தெல்லாம் வளைஞ்சு கழிஞ்சு போகுது. Hi, cute. Hi. அது மேகாலயா போனது. இதுதான் லிவிங் பிரிட்ஜ் போகிற வழி. இதுக்கெல்லாம் கொஞ்சம் வேலையோடு வரணும், காலையில் வரணுக்குன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால எங்களுக்கு வந்து கடைசி பார்த்துட்டு வர வேண்டியதாக போச்சு. வேறு வழி இல்லை. இதுக்கான அதனத்துக்காக கடை கிளம்புவோம். என்ன பண்ணுறது, அங்கங்கே ஷாப்பு, அதான் இந்த சபரிமலைக்கு போகிற மாதிரி இருக்குது. எல்லாம் அங்கங்கே தண்ணி இங்கெல்லாம் வைக்கிறாங்க, ட்ரிங்க்ஸு, அப்புறம் அவங்க செஞ்ச கைவினை பொருட்கள் அதெல்லாம் சேல் பண்ணுறாங்க. பாருங்க, இப்போ இருட்டு ஆரம்பிச்சு. மணி ஒரு 3:30-4 தான் இருக்கும். அன்னைக்கு ஜாஸ்தி இருக்காது. அப்பயே இருட்டுச்சு. அங்கே சீக்கிரமாக இருட்டுடுது. மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிச்சிடுது. மழை பிரதேசனால கொஞ்சம் அந்த இது ஆனால் பாருங்கள், இப்படி தாங்க இதெல்லாம் நடந்து போனோம். நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. சிங்கிள் லிவிங் பிரிட்ஜுக்கு போனால் இதெல்லாம் கடந்து போகணும். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த மாதிரி இந்த பாதை தான் நம்ம கடக்கணும். பார்த்தீங்களா, ஒரு சரியான சீரான பாதையே இல்லை. இருட்டத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்துடுறது நல்லது. இந்த இடத்துலாம் இந்த பாம்பு வருதா தேல் வருதான்னு தெரியல. சட்ட லிமிட்டுக்கு மேலே எல்லாமே இப்படி தான் இருக்கு. போயிட்டே இருக்கோம். போகிறோம் போய்கிட்டே இருக்கோம். அவ்வளோ சீட்டில் வந்து வழியே கிடைக்க மாட்டேங்குது போகிறதுக்கு. ஜனங்க வர அப்படியே இடமே சிரமி நிற்கிறாங்க. அவங்க இந்த பாருங்க, அதுலேயும் பாதை வேறு சரியில்லை வேறு.
சிங்கிள் லிவிங் பிரிட்ஜ். அதுக்கு எத்தாப்பில் கீழே இந்த வாட்டர் ஃபால்ஸ் வருது, அதில் குளிக்கிறாங்கலாம் கொஞ்சம் பேர் அதை என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த பிரிட்ஜ் அவர் தான், அது பாருங்கள், எது தெரியுது தான் பிரிட்ஜு. இருந்தாலும் சரி தெரியல. நல்லா காட்டுற பாருங்க, இதுதான் அந்த பிரிட்ஜே தான், சின்ன பிரிட்ஜ் தான், சிங்கிள் லிவிங் பிரிட்ஜு. வந்துட்டோம். இந்த ரோடை பற்றி உங்களுக்கு காமிக்கணும்னு தான் அவசியம் எடுத்தேன். இதை பாருங்கள், ஒரு 1300 1200 அடி உயரத்தில் இருக்குது இந்த ரோடு. இங்கே பாருங்கள், நைட்டில் இப்போ மணி வந்து 6:30 மணி தான் ஆச்சு. இங்கே பாருங்கள், ஒரு வேடிக்கையை, ரோடே தெரியாத ஒரே மலை மேலே இப்படி போனால் எங்கள் கதை என்ன வரும்னு தெரியல. நாங்கள் ரொம்ப ரொம்ப பயந்துட்டு அந்த இடத்துல வரும்போது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரோடே மூழ்கிடுச்சு, அந்த இது மிஸ்ட்டு. பாருங்கள், இப்படியே பாருங்கள், இன்னும் இதை விட மோசம் பாருங்கள். எங்கள் டிரைவரே தடமாடிட்டார் ஓடுறதுக்கு. பாருங்கள், இதுதான் இதான் ரோடுங்க, ஒன்றுமே தெரியலைங்க. ரொம்ப மோசமான ஒரு ரோடு விஷன். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எங்கே கொண்டு போய் அவர் எங்கேயாச்சும் கீழே விட்டு போகிறாங்கன்னு பயந்து நாங்கள் வந்தோம். ரொம்ப போர் விஷயம். அவரை ஸ்லோவாக தான் விட்டு வந்தார், வேறு வழி இல்லை. ஏன்னா மேகங்கள் வந்து அந்த இடிச்சு, அந்த மலை மேலே வந்து அப்படியே இடிச்சு வச்சு ரோடை வந்து க்ளோஸ் பண்ணிடுச்சு. இது லேண்ட்லைன் தான் பரவாயில்ல. இது வந்து ஹை ஆல்டிடியூட் இருக்கனால கொஞ்சம் பயமாக இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா வழி தவறி போய் எங்கேயாச்சும் போயிடுச்சுன்னா எவ்வளோ விபரீதமாக இருக்கு பாருங்க. அதுதான் ஒரு விதமாக அப்படியே மேனேஜ் பண்ணி ஓட்டு வந்தார் அவர். நன்றிங்க. இந்த சேனல் முதல்ல நீங்கள் வந்து அவசியம் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் நீங்கள் கொடுக்குற ஒரு ஊக்கத்தினால தான் இன்னும் கொஞ்சம் நேரம் சேனலுக்கு நல்ல நல்ல கண்டென்ட்ஸ்லாம் எடுத்து போகிற வசதியாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து வர எபிசோடையும் பாருங்கள். இது மேகாலயா எபிசோட் 3, இது அடுத்து வந்து 4 வரும், 5 வரும், பார்த்துக்கோங்க.
அவசியம் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் தயவுசெய்து லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் சேகர்.